ரெடி ஆயிட்டு எல்லாம் இலைய காட்டுங்க. ஆஹா, லிஸ்ட்டை பார்க்கணுமா? யார் யார் எவ்வளோ கொடுத்துருக்கீங்கன்னு இப்போ தெரிஞ்சிடும். சிவா 250. இந்தா உனக்கு 2 கரண்டி. பிரவீன் 100. இந்தா உனக்கு 1.5 கரண்டி. 1 1/2. சுருட்டை 10 ரூபா. மாப்பிள உனக்கு கரண்டிலாம் இல்லை மாப்பிள, ஸ்பூனு தான். என்ன மாப்பிள நொன்னா மாப்பிள, நீ குடுக்குற 10 ரூபாய்க்கு ஸ்பூனே பெருசுதான் மாப்பிள. 100 ரூபா வச்சிருந்த மாப்பிள, போறப்ப குடுக்கலாம் வச்சிருந்த மாப்பிள. நீ போறப்ப ஏப்பம் தான் விட்டு போவ, காசா குடுத்துட்டு போவ மாப்பிள. வை மாப்பிள, அதெல்லாம் தருவேன். சரி காமி. A few minutes later. ஐயா வைத்தானே எப்படி கலக்குது. ஐயா தோப்புனா இயற்கையா இருக்குன்னு பார்த்தா என்னடா தோப்ப டாய்லெட் ஆக்கி வச்சிருக்கானுங்க. கண்ணுல ஏதோ தென்பட்டுச்சு. மாப்பிள 2 பேர் தள்ளுங்க. ஐயா மிஸ்ஸிங்க.